படுக்கவும் இல்லை, படுத்தா வந்து இருமலாக வருது, சளி இருக்குது, உட்காந்தே இருக்குன்னு போல தோணுது, தூக்கமே இல்லை நைட்லாம், சுவாசம் மூச்சு விட முடியல, மூச்சு விட சிரமமாக இருக்குது, அந்த இடத்துல சளி இருந்து வரவே மாட்டேங்குது. இப்படிலாம் இருக்கா உங்களுக்கு? அப்போ வீடியோ பாருங்கள், அருமையான சிறப்பு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை அமைக்கிக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு காஃப் சிரப் பற்றி. படுத்தா இருமல் பயங்கரமாக இருக்குது, தூக்கமே இல்லை, நெஞ்சில் சளி நிறைய இருக்குது, காலையில் எழுந்திரிச்சோம்னா கொலையாக சளி வருது, சளி வந்து ஒரு மாதிரி நூலாக வருது, தொண்டையில் அடைச்சிக்கிட்டு இருக்குது சளி, ப்ரீத்திங் ஃப்ரீயாக இல்லை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் இருமல், நெஞ்சு சளி, சுவாசம் 3 கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும்னா இந்த காம்போசிஷன் உள்ள சிறப்பை நான் பிராண்டை ப்ரொமோட் பண்ண விரும்பல, இருந்தாலும் பிராண்டை காமிக்கிறேன்னா ஜஸ்ட் 28 ருபீஸ்லாம் கிடைக்கிது. இந்த காஃப் சிரப் வந்து அருமையான காஃப் சிரப்பு. இந்த 3க்குமே இருமல், சுவாசம், நெஞ்சு சளி வெளியில் கொண்டு வந்துடும். அப்போ ப்ரீத்திங் ஃப்ரீ ஆயிரும். இதான் நம்ம பார்க்க போகிற காஃப் சிரப் இன்றைக்கி. இந்த காஃப் சிரப் வந்து நல்லா பார்த்துங்க, ரெஸ்பிரான்னு பேர். இதில் 3 காம்போசிஷன் இருக்குது. இந்த பிராண்டில் நீங்கள் எனி பிராண்ட், உங்களுக்கு எந்த பிராண்டு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த பிராண்டை வாங்கி சாப்பிடலாம். அந்த 3 காம்போசிஷன் இருக்க மட்டும் பாருங்கள், இது எப்படி வேலை பார்க்குது, இதோட டோஸ் என்ன, சைடு எஃபெக்ட் என்ன, எல்லாம் இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போம். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஒரு குழி தோன்றுறாங்க, ஒரு 3 பேர் குழி தோன்றுறாங்க. அந்த 3 பேர் தான் 3 இன்க்ரீடியன்ட் நீங்கள் வச்சுங்க. நீங்கள் அந்த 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 கான்செப்ட் இது தான். இந்த சிறப்போட வேலை செய்கிற கான்செப்ட்டு இந்த குழி தோன்றுறது தான். அதில் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற ஒரு யங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து குழியை வந்து அங்கே தோண்டுவார். அவர் தான் அந்த இடத்த வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிற அந்த பேஸ்மெண்ட் வந்து நோண்டி எடுக்கிறது அவர் தான், ஒரு ஹோல் பண்ணுறது அவர் தான். இந்த பக்கம் குண்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மண்ணை அந்த ஹோல் பண்ணதுக்கப்புறம் அந்த மண் வருது பார்த்தீங்களா, அந்த மண்ணை அப்புறம் லூஸ் பண்ணி கொடுக்குறது இந்த குண்டாக இருக்கிறவர். இந்த பக்கம் ஒரு லேடி இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லேடி என்ன பண்ணுறாங்க, அந்த லூஸான மண்ணை அப்புறம் எடுத்து வெளியில் போடுறாங்க. அப்போ தான் வந்து அங்கே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஹோல் ஃபார்ம் ஆகும். அதுதான் அந்த லேடி பண்ணுறது வேலை. இந்த காஃப் சிரப்பில் இருக்கக்கூடிய 3 இன்க்ரீடியண்ட்டும் இந்த மாதிரி வேலையை தான் பண்ணுது. நடுவில் இருக்கவர் பார்த்தீங்களா, ஒல்லியாக இருக்கிறாரில், யங்ஸ்டர் தோன்றுறாரில், அவர் தான் சால்பூட்டமால். அவர் பேர் தான் சால்பூட்டமால் ஒரு இன்க்ரீடியன்ட். அவர் என்ன பண்ணுவார்னா நுரையீரலை விரித்து கொடுக்குறது, சுவாச பாதையை தொண்டையிலேருந்து நுரையீரல் வரைக்கும் விரித்து கொடுக்குறது. விரித்து கொடுத்தோம்னா என்ன ஆகும், சுவாசம் ஃப்ரீ ஆகும். அதுதான் அந்த நடுவில் இருக்கக்கூடிய சால்பூட்டமால்ன்ற நபர் அவர் பண்ணுறது. தோன்றார் பார்த்தீங்களா, அவர் பண்ணுற வேலை. 2ஆவது நபர் இந்த பக்கம் குண்டா இருக்க பார்த்தீங்களா, அவர் பேர் வந்து குவாஃபெனசின். அவர் என்ன பண்ணுவார், அவர் மண்ணை வந்து லூஸ் பண்ணி கொடுக்குறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்கள் நெஞ்சில் இருக்கக்கூடிய அல்லது சுவாச பாதையில் மூக்கலையோ தொண்டையிலையோ நுரையீரலையோ இருக்கக்கூடிய சளி வந்து ஒரு மாதிரி கோந்து மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்டிக்கியாக இருக்கும் ஒரு மாதிரி, அது வந்து அடைச்சிக்கிட்டு மூச்சு விட திணற விட நமக்கு வந்துட்டு. ஸோ அந்த ஸ்டிக்கியாக இருக்கக்கூடிய சளியை வந்து லூஸ் பண்ணி கொடுக்க வேண்டியதான் இந்த குவாஃபெனசின் சொல்லக்கூடியவருடைய வேலை. அந்த குண்டா இருக்கா பார்த்தீங்களா, மண்ணை லூஸ் பண்ணுறாரு அவர். ஸோ மண்ணு லூஸ் ஆயிடுச்சு, சளி வந்து லூஸ் ஆயிடுச்சு குவாஃபெனசினால். ஆனால் வெளியில் வரணும்ல, அதை பண்ணுறது தான் அந்த லேடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா. லூஸ் ஆன மண்ணை எடுத்து வெளியில் போடுறாங்க அவங்க. அப்போ தான் அங்கே வந்து ஹோல் ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த லேடி பேர் வந்து ஆம்ப்ராக்சால். இந்த ஆம்ப்ராக்சால் என்ன பண்ணணும்னா, அந்த சிறப்பில் கூடிய ஆம்ப்ராக்சால் அந்த மாதிரி லூசனான சளியை வந்து ஈஸியாக தொண்டையிலேருந்து டக்குன்னு வெளியில் வந்துடும். எல்லாமே வந்துடும், நெஞ்சிலேருந்து தொண்டையிலேருந்து எங்கெல்லாம் சளி இருக்கோ வெளியில் வந்துடும். அப்போ சளி வெளியில் வந்துருச்சுன்னா ஸ்டிக்கியாக இருக்கக்கூடிய சளி லூஸ் ஆகி வெளியில் வந்துடுது. வந்து என்னாகும், ஃப்ரீ ஆயிரும். ப்ரீத்திங் வந்து சுவாசம் ஈஸியாயிரும். அப்படி ஈஸியாக நீங்கள் சுவாசம் பண்ணுவீங்க. இப்போ டோஸ் பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா, குழந்தையா இருந்தாங்கன்னா 2 வயசு 3 வயசு 4 வயசு 5 வயசு இருந்தாங்கன்னா ஒரு 2.5 மில்லி காலையிலும் 2.5 மில்லி நைட்டும் கொடுக்க சொல்லுங்கள். அதுவே கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க ஒரு 7-8 வயசு 10 வயசு 12 வயசுனா 5 ml மார்னிங் 5 ml நைட் கொடுக்கலாம். நீங்கள் அடல்ட்டாக இருந்தால் 10 ml மார்னிங்கும் 10 ml நைட்டும் நீங்கள் குடிச்சிக்கலாம். சைடு எஃபெக்ட் பார்த்தா ரொம்ப பெரிய சைடு எஃபெக்ட் பண்ணாது. அப்படியே சால்பூட்டமாக இருக்கலாம். சில பேருக்கு படப்பட அப்படின்னு பால்பிட்டேஷன் சொல்லுவாங்க. படப்பட நெஞ்சடிக்கிற மாதிரி சில ஃபீலிங் வரலாம். அது பால்பிட்டேஷன் சொல்லுவோம் சால்பூட்டமாக இருக்கிறதுனால. சில ரொம்ப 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 சில பேருக்கு ஆம்ப்ராக்சால் இருக்கிறனால சில சமயங்களில் இச்சிங் வரலாம். மிச்சபடி இதில் பெருசாக ஒன்றும் சைடு எஃபெக்ட்னா வாய்ப்பு இல்லை. செடேஷனும் இதில் பெருசாக வராது. ஒரு மாதிரி சில காஃப் சிரப் பார்த்தீங்கன்னா குடிச்ச உடனே அடுத்த ஒரு மாதிரி மண்டை கனமாக இருக்கும், ஒரு மாதிரி செடேஷனாக தூங்கி விழுவோம். சில காஃப் சிரப் இதில் அப்படி இருக்காது. நீங்கள் ப்ரெக்னென்ட் உமனாக இருக்கிறீங்க, இன்னும் பல வியாதிகள் இருக்குது, கிட்னி சம்மந்தப்பட்ட வியாதிகள்லாம் இருக்குது, நிறைய வியாதிகள் இருக்குன்னா தயவுசெய்து உங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணி சாப்பிடுங்க. ஓகே மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இன்றைக்கி பேசுகிற டாபிக் தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல டாப்பிக்கோடு சந்திக்கிறேன். டில் தென் பை ஃப்ரம் நம்பினா.